இந்தியன் மார்க்கெட்ல கரண்டா இருக்கிற பிரீமியம் ஹேட்ச்பேக்ஸ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாருதி சுசுகி பலினோ, ஹியூண்டாய் i20, டாடா ஆல்ட்ரோஸ் போன்ற கார்கள் ஒரு மியர் ஹேட்ச்பேக் மட்டும் இல்லாம ஒரு பிரீமியம் காருக்கு தேவையான அனைத்து அம்சங்களோட கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல அவைலபிளா இருக்கு. ஆனா இந்த பிரீமியம் ஹேட்ச்பேக் கான்செப்ட மாருதி சுசுகி நிறுவனம் 1993லயே அப்ளை பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைச்சா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. 1980கள்ல இருந்து 90 வரைக்கும் மாருதி 800 ரொம்பவே பாப்புலரா இருந்தது. அந்த சமயத்துல மாருதி 800ல இருந்து அப்கிரேட் பண்ண நினைக்கிறவங்க டைரக்டா மாருதி எஸ்டீம் இல்ல மாருதி 1000க்கு தான் போயாகணும். அப்போதான் மாருதி சுசுகி மாருதி ZEN அப்படிங்கிற காரை 1993ல லான்ச் பண்ணாங்க. இந்த காரை லான்ச் பண்றதுக்கு முக்கியமான விஷயம் ரெகுலரான ஹேட்ச்பேக்ல பிரீமியம் ஃபீச்சர்ஸோட ஒரு அப்கிரேட் காரை கொடுக்க நினைச்சாங்க மாருதி சுசுகி. மாருதி ZENல 800 கம்பேர் பண்ணும்போது 4 சிலிண்டர் இன்ஜின் கொடுத்திருப்பாங்க. அதுவும் ஆல் அலுமினியம் யூனிட். வெயிட் ரிடக்ஷன் மற்றும் ஹை பவர் காரணமாக இது ஒரு பர்ஃபார்மன்ஸ் கார் போலவே இருக்கும். அந்த காலகட்டத்தில் 4 ஸ்பீட் கியர் பாக்ஸ்ல இருந்து 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. ரொம்பவே கிளாசிக் லுக்கிங் பாக்ஸி டிசைனான 800 கம்பேர் பண்ணும்போது மாருதி சுசுகி ZEN ரொம்பவே பிரீமியம் லுக்கிங்காவும் ரவுண்டட் எட்ஜஸோடையும் வரும். சரி, இந்த ZENக்கு முக்கியமான அப்டேட் 1998ல தான் கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் ரொம்பவே பாப்புலரா இருந்த டாடா இண்டிகாவை கம்பீட் பண்றதுக்காக மாருதி சுசுகில டீசல் இன்ஜின் ப்ரொவைட் பண்ணாங்க. அதுதான் மாருதி சுசுகி ZEN-D. மாருதி சுசுகிட்ட டீசல் இன்ஜின் இல்லாத காரணத்தினால பூஜோ நிறுவனத்திடமிருந்து TUD5 அப்படிங்கிற டீசல் இன்ஜினை மாருதி சுசுகி ZENல கொடுத்திருந்தாங்க. ரெகுலரா இருந்த இன்ஜினோட 65 kg ஹெவியரா இருக்கும் இந்த ZEN-D கார். மாருதி சுசுகியோட ஸ்ட்ராங் பாயிண்டான சைலண்ட் NVH லெவல்ஸ்க்கு எக்ஸ்ட்ரீம்லி ஆப்போசிட்டா இருந்தது இந்த கார். பெர்ஃபார்மன்ஸ்ல பஞ்சியாவும் மோஸ்ட் ஃபியூல் எஃபிஷியன்ட் காராவும் இருந்தாலும் இந்த நாய்ஸ் லெவல் அந்த காலகட்டத்தில் இவ்வளவு சிறிய காருக்கு உகந்ததா இல்ல. கிட்டத்தட்ட கரண்ட் ஜெனரேஷன் ஹியூண்டாய் கிரெட்டால வர மாதிரி 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் மாருதி சுசுகி ZEN டீசல்ல அவைலபிளா இருந்தது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா தான் இருக்கு. புவர் NVH லெவல், ஹை மெயின்டெனன்ஸ் மற்றும் மாருதி சுசுகியோட பெட்ரோல் ஒன்லி இமேஜ் இது எல்லாம் சேர்ந்து ZEN டீசலை லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்குள்ள டிஸ்கண்டினியூ பண்ண வச்சிருச்சு. பட் இருந்தாலும் இப்பவுமே ஒரு வியர்டான காம்பினேஷன்ல இவ்வளவு ஸ்மால் கார்ல 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினோட ரேரான காரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ZEN-D யூஸ்ட் கார் மார்க்கெட்ஸ்ல ட்ரை பண்ணுங்க. உங்கள எத்தனை பேர் மாருதி சுசுகி ZEN-D பார்த்திருக்கீங்க அல்லது யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.